என்ன வேலை இன்னைக்கு? இப்போவாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாச்சே, இப்போவாச்சும் கொஞ்சம் மொபைல்னாலும் பார்க்கலாம். யூடியூப் திறந்து பார்ப்போம், பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இந்த யூடியூப் திறந்தாலே விலாகு, கப்பல் விலாகு, குக்கிங் விலாகு இதே தான் ஓடுதே. என்னதான் வேலை உங்களுக்கு? எவ்வளோ சொகுசாக இருக்கிறாங்க பாரு. பாரு, அவள் அத்தைக்காரி எவ்வளோ அழகா பாத்தியா, எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறான். நம்மளுக்கும் வாச்சிருக்கேன். சோத்த பொங்கு, துணி துவை, பாத்திரம் கழுவு எல்லாத்தையும் நம்மளே பார்க்க வேண்டியா கிடக்கு. அவன் புருஷன்காரன் என்னம்மா ஹெல்ப் பண்ணுறான் பாரு. தாங்குன்னு நம்மளதும் கிடைக்க ஒரு வேலையும் செய்யறதில்ல. என்ன பண்ணுறது, நம்ம விதி. ஆத்தாளுக்கும் மகனுக்கும் சோத்த பொங்கி வாழ்க்கையே வீணாயிடுச்சு. எப்போதான் நம்ம இப்படி ஆறாமல் இருக்கிறோமோ தெரியல. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ, இப்போ எங்க வேலைக்காரியா வாழ்ந்துட்டு இருக்கேன். மருமகளே என்ன பண்ணிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அந்த டப்பாவை நோண்டினே கிடக்குற. என் அத்தைக்காரி வேற கூகுறான். முடிஞ்சு இன்னைக்கு ஒண்ணுமே பார்க்க முடியாது. என்ன மருமகளே பார்த்துக்கிட்டே இருக்க? நான் உங்க அத்தைக்காரி கத்திக்கிட்டே இருக்க, நீ அந்த டப்பாவை நோண்டினே இருக்கிறியே. இல்ல அத்தே, சொல்லுங்க என்ன வேணும்? இங்க போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு. என்ன பண்ணிருக்கீங்க? இல்லத்தே, நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டேனே. எல்லா வேலையும் செஞ்சிட்டியா? துணி யார் துவைப்பா? நினைச்சு வச்சிருக்கேன் அத்தை, அப்புறமா துவைச்சிடுறேன். இதான் அவங்கிட்ட சொன்னேன், இவளை கட்டாதடான்னு. இவதான் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சான். பாரு இப்போ ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் இவ. ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? நீங்க எல்லா வேலையும் நான் தான் இங்க செய்யறேன். நீ செய்றியா? அப்படின்னா நான் சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்றியா? நான் அப்படி சொல்லவே இல்லையா அத்தை. கொஞ்ச நேரம் உட்கார்ந்துக்க விடுறேளா? இல்லட்டி நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன். அதை நான் சொல்லிதான் தெரிஞ்சுமா உங்களுக்கு? இப்படி சொல்லி என் மக்களை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். இப்ப என்னன்னா அவன் என்கிட்ட சரியா பேசுறதே இல்ல. எப்ப பார்த்தாலும் உன் பின்னாடியே சுத்திட்டு கிடக்கான். இப்போ என்ன நடந்து போச்சு நீ இப்படி பேசுறீங்க? இன்னும் என்ன வேணும் உனக்கு? என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியே. எவ்வளவு நாடகம் ஆடுது பாருது.